பொண்டாட்டியுடைய 10வது பிரசவத்திலையும் பொம்பளை புள்ளையே பிறக்கணும். ஏண்டா ஏற்கனவே உனக்கு 9 குழந்தை இருக்குது, இன்னும் 10ஆவதுன்னு சொல்ற? ஐயோ புள்ளேரப்பா, எனக்கு பிறக்க போற குழந்தை 10ஆவதுன்னு சொன்னேன். ஏண்டா உன் மூத்த குழந்தைய 9ஆவது தான் படிக்குது, பிறக்க போற குழந்தை 10ஆவதுன்னு சொல்ற? எனக்கு கோவம் வரதுல மரியாதையா ஓடுரு. புள்ளேரப்பா, நான் எத்தனையோ விநாயகரை பாத்துறேன், முதல்ல லொல்லு விநாயகரை இப்பதான் பாக்குறேன். புள்ளேரப்பா, நான் கஷ்டப்பட்டது கொஞ்சம் கூட வீண் போகல. ஏடா மரச்சாமி, நீ என்ன மூட்டை தூக்கி கஷ்டப்பட்டியா, இல்ல வேகாத வெயில்ல வெள்ளரி பிஞ்சு வித்து கஷ்டப்பட்டியா, இல்ல ராத்திரி முழுதும் கண் முழிச்சு வேலை பார்த்து கஷ்டப்பட்டியா? என்னமோ பொம்பளை பிள்ளை பிறந்ததுக்கு நான் கஷ்டப்பட்டது கொஞ்சம் கூட வீண் போகலங்கற. ஏய், அல்வா திங்கிறது ரொம்ப ஈஸி, ஆனா அல்வா கிண்டது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நீ கல்யாணம் ஆகாத மொட்டை பையன்டா, உனக்கு என்ன தெரிய போகுது? ஏய் ராமசாமி, குப்புசாமி, எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுடா. என்ன ஆச்சரியமா இருக்கு, எப்பவுமே ஆம்பளை பையன் பிறந்தா தானே சந்தோஷப்படுவாங்க, இவன் என்னடா பொம்பளை பிள்ளை பிறந்து சந்தோஷப்படுறாங்க. அது ஒண்ணு இல்லைங்க, இந்த ஊர்ல மாயின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு இந்த ஊர்ல இருக்கிற பொண்ணுகளை எல்லாம் தான் கூட பிறந்தவங்களா நினைச்சு எல்லாருக்கும் சீரெல்லாம் கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அதனால இந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு பொண்ணுகளும் 10-15 கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படியா? நான் இப்ப உடனே ஊருக்கு போய் என் பொண்டாட்டி பிள்ளைய கூட்டு வந்து ஆளுக்கு 2 கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். ஐயா, அப்படியே நீங்களும் பொம்பளை வேஷம் போட்டு வாங்க, அந்த மாயி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு. ஒரு பைசா போது கஷ்டப்பட்டு சைக்கிள் விரிச்சிட்டு வராரு, எருவோட மாதிரி இருந்துட்டு கையை கட்டிட்டு பின்னால உட்கார்ந்து வர சைக்கிள் அடிக்க மிதிரா. என்னால பெல்லு கூட அடிக்க முடியாதுடா. தென்னகமாடும் ராசன பாரு, தேவி மதுர மீனாட்சி பாரு. தென்னகமாடும் ராசன பாரு, தேவி மதுர மீனாட்சி பாரு. பொய்ப்பாடை அடர்ந்த பூமியை பாரு, வாழ வைக்கும் இந்த சாமியை பாரு. தென்னகமாடும் ராசன பாரு, தேவி மதுர மீனாட்சி பாரு. சாப்பிட்டு 2 நாள் ஆச்சியா, கொஞ்சோண்டு சோறு இருந்தா போடுங்கயா. ஐயா கொஞ்சோண்டு சோறு போடுங்க, ஐயா உங்க காலில் விழுந்து கேக்குறேயா, கொஞ்சோண்டு சோறு போடுங்க.